Hello everyone, happy to travel with you all. இந்த செஷனில் நாம் எதை பற்றி கற்றுக்க போகிறோம் அப்படின்னா மழையை பற்றி தாங்க. என்னடா அது இந்த மழை வந்து எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு பாரேன் எவ்வளோ மழை பெய்யுது, இதெல்லாம் எப்படிங்க இங்கிலீஷில் சொல்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையை விடுங்க, ஸ்டே டியூன்டு வித் மீ அண்ட் இஃப் யூ ஆர் ரெடி லெட்ஸ் கெட் ஸ்டார்டட். திஸ் இஸ் ஜிவி and you are watching Idioms. The first idiom என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா raining cats and dogs. இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா heavily raining. அதாவது தமிழில் பயன்படுத்துகிறப்போ அந்த பேய் மழை பெய்யுது அப்படின்னு சொல்லுவாங்களே, அதைத்தான் ஆங்கிலத்தில் raining cats and dogs அப்படின்னு சொல்லி பயன்படுத்தும். அதாவது ரொம்ப மழை அதிகமாக பெய்யுது, அப்போ வந்து இந்த idiomatic எக்ஸ்ப்ரெஷனை பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ ஐ ஹவ் given you an example, that is it was raining cats and dogs last night. அதாவது நேற்று நைட்டு வந்து சரியாந்திரம் மழை பெஞ்சிருக்குது, பேய் மழையை பெஞ்சிருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்றதுக்கு தான் இந்த இடியமேட்டிக் எக்ஸ்ப்ரெஷனை பயன்படுத்துவோம். சரிங்களா? த நெக்ஸ்ட் இடியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெயின் ஆர் ஷைன். இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோ மேட்டர் வாட் ஹேப்பன்ஸ். அதாவது மழையோ வெயிலோ ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற கான்டெக்ஸ்டில் இதை பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். ரெயின் ஆர் ஷைன், வி ஷுட் கம்ப்ளீட் திஸ் ஒர்க். மழையோ வெயிலோ நாம் இந்த வேலையை கண்டிப்பாக முடிச்சாகணும் அப்படிங்கிற அர்த்தத்தில் இந்த சென்டென்ஸ் அமையும். சரிங்களா? த நெக்ஸ்ட் இடியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெயின் ஆன் சம்ஒன்ஸ் பரேட். இதனுடைய மீனிங் என்னென்னா டு ஸ்பாயில் சம்ஒன்ஸ் ஃபன் ஆர் பிளான்ஸ் ரூயினிங் அ ப்ளஷரபிள் மொமெண்ட். அதாவது ஒருவருடைய திட்டத்தையோ அல்லது ஒருவருடைய சந்தோஷமான நேரத்தையும் நாசம் பண்ணுறது. நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ப்ரமோஷனும் பாராட்டும் நிறைய வரப்போகுது அப்படின்னா அதை பிடிக்காத ஒரு சில பேர் அதை தடுக்கிறதுக்காக ஒரு சில வேலை செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இந்த இடியமேட்டிக் எக்ஸ்ப்ரெஷனை பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். ஐ டோன்ட் வாண்ட் டு ரெயின் ஆன் யுவர் பரேட் பட் பி வாய்ஸ். நான் உன்னுடைய திட்டத்தையோ உன்னுடைய அந்த சந்தோஷமான நேரத்தையோ கெடுக்க விரும்பலை, ஆனால் அறிவாக செயல்படு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? we move on to the next idiom, that is raining men or women. இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா many attractive men or women around. அதாவது அங்கே பொம்பளை பிள்ளைங்க நிறைய இருக்காங்க அல்லது அங்கே ஆம்பளை பிள்ளைங்க நிறையா இருக்காங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறதுக்கு தான் இந்த இடியமேட்டிக் எக்ஸ்ப்ரெஷனை பயன்படுத்துகிறோம். சரிங்களா? லெட்ஸ் கோ தேர், இட்ஸ் ரெய்னிங் மென் தேர். அதாவது நம்ம அங்கே போவோம், அங்கே ஆம்பளை பிள்ளைங்க நிறையா இருக்காங்க. அதாவது எந்த ஒரு இடத்துல பொம்பளை பிள்ளைங்களோ இல்லை ஆம்பளை பிள்ளைங்களோ அதிகமாக இருக்காங்களோ அந்த இடத்த குறிப்பிட்றதுக்கு ரெய்னிங் மென் ஆர் விமன் அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். சரிங்களா? அடுத்து என்ன இடியம் கற்றுக்க போகிறோம் அப்படின்னா சேவிங் ஃபார் அ ரெய்னி டே. இதனுடைய மீனிங் என்னென்னா கீப் சம்திங் ஃபார் அ ஃப்யூச்சர் டைம். அதாவது எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது. சரிங்களா? இது ஆபத்து காலத்துக்காக சேர்த்து வைக்கிறதுன்னு கூட நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். மை பேரண்ட்ஸ் வாண்ட் மீ டு சேவ் 10 rupees ஃப்ரம் மை சேலரி ஃபார் அ ரெய்னி டே. அதாவது எங்கள் அப்பா அம்மா என்னுடைய சம்பளத்துலேருந்து தினமும் ஒரு 10 ரூபா சேர்த்து வைக்க சொல்கிறாங்க, எதிர்காலத்தில் உதவும் என்பதற்காக. சரிங்களா? சேவிங்ஸ் இஸ் அ குட் குவாலிட்டி தட் எவ்ரி ஒன் ஷுட் கல்டிவேட். சரிங்களா? த நெக்ஸ்ட் இடியம் என்ன அப்படின்னா ரெயின்ட் ஆஃப். இதனுடைய மீனிங் என்னென்னா கேன்சல்டு டியூ டு ரெயின். அதாவது மழையால் தள்ளி வைக்கிறாங்க அல்லது மழையால் நிராகரிக்கிறாங்க. மேக்ஸிமம் இது கேம்ஸில் வந்து இது அதிகமாக பயன்படுத்துவாங்க. சரிங்களா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். மோஸ்ட் ஆஃப் டுடேஸ் மேட்சஸ் வர் ரெயின்ட் ஆஃப். அதாவது இன்றைக்கி நடக்கிற இந்த முக்கால்வாசியான ஆட்டங்கள் எல்லாம் மழையால் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? த நெக்ஸ்ட் இடியம் தட் வி ஆர் கோயிங் டு லேர்ன் டுடே இஸ் இட் நெவர் ரெயின்ஸ் பட் இட் போர்ஸ். இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்திங் குட் ஆர் பேட் அக்கரிங் மல்டிபிள் டைம்ஸ் வித்தின் அ ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம். அதாவது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நல்லது நடந்தால் நல்லதாகவே நடக்குது, இல்லை கெட்டது நடந்தால் தொடர்ந்து கெட்டதாகவே நடக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு இந்த இடியமேட்டிக் எக்ஸ்ப்ரெஷனை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சரிங்களா? ஸோ ஐ ஹவ் கிவன் யூ அன் எக்ஸாம்பிள், தட் இஸ் ஐ லாஸ்ட் மை வாலெட், மிஸ்ட் மை ட்ரெயின், இட் நெவர் ரெயின்ஸ் பட் இட் போர்ஸ். அதாவது நான் காலைல பர்ஸை தொலைச்சிட்டேன், ட்ரெயினையும் மிஸ் பண்ணிட்டேன், தொடர்ந்து இதை மாதிரி தான் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பயன்படுத்தலாம். சரிங்களா?
ஸோ இந்த செஷனோட எண்டுக்கு நாம் வந்துட்டோம். ஐ ஹோப் யூ என்ஜாய்ட் திஸ் செஷன். இது வரைக்கும் நாம் கற்றுக்கிட்ட இந்த இடியமேட்டிக் எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ யூ ஆர் மோஸ்ட் வெல்கம் டு ரைட் டவுன் தி எக்ஸாம்பிள்ஸ் ஆஃப் யுவர் ஓன் and paste it in the comment section. If you like the video, please subscribe and share with your friends. Wait for the next interesting video, and thank you for patiently watching.